ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரிட்ஜ் ரீசெண்டாக நான் வாங்கியிருந்தேன். ஆனால் வந்து இந்த ஃப்ரிட்ஜை நான் ரிட்டர்ன் பண்ண போகிறேன். ஏன்னா இஷ்யூஸ் எனக்கு இருந்தது. ஃப்ரிட்ஜ் ஜென்ரல் நீங்கள் வந்து அன்பாக்சிங் பண்ணுறீங்க அப்படின்னா ஜஸ்ட் அப்படியே அன்பாக்சிங் பண்ணி வச்சிடாதீங்க. அது பிளாக் கலரில் வாங்குறீங்கன்னா எல்லாத்தையும் நோட்டீஸ் பண்ணுங்கள். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இங்கே ஒரு ஸ்க்ராச்சஸ் இருக்குது, அப்படின்னு இங்கே பாருங்க இங்கெல்லாம் ஸ்க்ராச்சஸ் விழுந்துருக்கு. இதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக உங்களுக்கு ஃப்ரிட்ஜோடைய பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பின்ஸ் இருக்கும். பாக்ஸை சொல்கிறான்னு அந்த பின்ஸ் வந்து ஒராஞ்சு வரும்போது இந்த மாதிரி கூட போடுவோம். ஸோ நான் அதனால் வந்து எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரிட்டர்ன் பண்ண போகிறேன். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்ச பிராண்ட் தான் எல்ஜி. பட் ஸ்டில் என்னால் வந்து இந்த இஷ்யூவை ஃபேஸ் பண்ண முடியல அப்படின்றதுக்காக நான் ரிட்டர்ன் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்திங்கன்னா வந்து எனக்கு வந்து உள்ளேயும் எனக்கு வந்து இஷ்யூ இருக்குது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இங்கே உடஞ்சிருக்கு எனக்கு. ஸோ இங்கே உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இது எல்லாமே ஜென்ரலாக நீங்கள் அன்பாக்சிங் பண்ணுறீங்கன்றப்ப இது எல்லாமே ப்ராப்பராக அந்த எல்ஜி பர்சன் இல்லை வந்து எந்த ஃப்ரிட்ஜ் வாங்குறீங்க அந்த பர்சன் இது பண்ணுவார். அவங்ககிட்ட நீங்கள் வந்து அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரெக்வயர்ட் அப்படின்னா நீங்கள் அவங்ககிட்ட புது ஃப்ரிட்ஜ் கேளுங்க.